வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு வித்யாஸ் குக்கிங். இன்றைக்கி உங்களுக்கு நான் சிக்கன் ஸ்டஃப்ட் பராத்தா ஒரு சிக்கன் பைதா ரோட்டி ரெசிபி செஞ்சு காமிக்க போகிறேன். இது வந்து ஒரு ரம்ஜான் ஸ்பெஷல். பட் எங்கள் பெங்களூரில் வந்து நிறைய ரெஸ்டாரண்ட்ஸில் இது விற்குவாங்க. எங்களுக்கு ரொம்பவே இஷ்டம், ரொம்பவே பிடிக்கும் இந்த பைதா ரோட்டி. இது ஒரே ஒரு ரோட்டி சாப்பிட்டா போதும், ஹெவியான ஒரு ரோட்டி. ஃபுல் ஃபேமிலிக்கு வந்து இந்த ரோட்டி வந்து ரொம்பவே பிடிச்சது. இது ஃப்ரம் பிகினிங் நான் எப்படி பண்ணுறதுன்னு உங்களுக்கு நான் செஞ்சு காமிக்கிறேன். இப்போ இந்த ரோட்டிக்கு தேவையான பொருட்கள் பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு நான் வந்து ஃபில்லிங் காமிக்க போகிறேன். ஃபில்லிங்க்கு வந்து நம்மளுக்கு சிக்கன் கொத்துக்கறி தேவைப்படும். பொடியாக நறுக்கி வச்சுருக்க வெங்காயம், பொடியாக வந்து இஞ்சி, பச்சை மிளகா, கொத்தமல்லி, புதினா எல்லாம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். ஒயிட் பெப்பர் பவுடர், தந்தூரி சிக்கன் மசாலா, கொஞ்சமாக சாட் மசாலா தூள் தேவைப்படும். இதுதாங்க ஃபில்லிங்க்கு தேவையான பொருட்கள். மாவுக்கு வந்து செப்பரேட்டாக வந்து நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நான் அந்த ஃபில்லிங் தயார் பண்ணிக்க போகிறேன். எப்போவுமே வந்து நம்ம ஃபில்லிங் தயார் பண்ணி முன்கூட்டியே நம்ம எடுத்து வச்சிட்டோம்னா அது ஆறி நல்லா இருக்கும். ஏன்னா ரோட்டிக்கு வந்து இந்த ஃபில்லிங்கு ஆறி இருக்கணும். ஃபஸ்ட்டு ஒரு பேனை நல்லா காய வச்சுருக்கேன். 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். ஒரே மொத்தமாக அந்த பச்சை மிளகா, வெங்காயம், பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், மல்லி, புதினா, இஞ்சி எல்லாம் ஒரே மொத்தமாக சேர்த்து ஃப்ரை பண்ண போகிறேன். அந்த வெங்காயம் வந்து லைட்டாக பிங்க் கலர் வரணும். அதுலேருந்து நல்லா அந்த தண்ணியெல்லாம் விட்டு லைட் பிங்க் கலர் வரணும். ஸோ நல்லா ஃப்ரை பண்ணுங்க மிதமான தீயில. இப்போ வெங்காயம் நல்லா ஃப்ரை ஆனதும் அதில் வந்து அந்த மசாலா பொடிங்கெல்லாம் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த ரெசிபியில் யூஸ் பண்ணியிருக்கிற இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் அளவு என்னன்ட்டு நீங்கள் கேட்கலாம். எல்லாமே வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ் பிலோ திஸ் வீடியோ போஸ்ட் பண்ணுறேன். அப்படி டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ் பிலோ திஸ் வீடியோ உங்களுக்கு பார்க்க முடியலன்னா ஐ கார்டு அபவ் திஸ் வீடியோ நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் வந்து டைரெக்டாக உங்களை என்னோடய பிளாகுக்கு டைரெக்ட் பண்ணோம். பிளாகில் வந்து இந்த ரெசிபி போஸ்ட் பண்ணியிருக்கேன். இந்த ரெசிபி மட்டும் இல்லை, நிறைய ரெசிபிஸ் அண்ட் ரிவ்யூஸ் கூட இருக்காங்க. ஸோ டீட்டெயில்டாக வந்து இந்த ரெசிபி என்னோடய பிளாகில் நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன். இப்போ இந்த மசாலா பொருட்கள் எல்லாம் சேர்த்துருக்காங்க. அந்த தந்தூரி சிக்கன் மசாலா, மிளகு பொடி, ஒயிட் பெப்பர் பவுடரெல்லாம் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணியிருக்கேன் ஆனியனில். அது வந்து தீ பிடிக்கக்கூடாது. ஸோ தீ பிடிக்காத இருக்கிறதுக்கு கொஞ்சமாக தண்ணி விட்டுருக்கேன். தண்ணி விட்டு நல்லா ஃப்ரை பண்ணேன். எண்ணெய் வந்து மேலே மிதந்து வந்திருக்கு. அந்நேரத்துக்கு வந்து கொத்துக்கறி நான் சேர்த்துருக்கேன். கொத்துக்கறி நீங்கள் வந்து சேர்க்குறப்போ ஒரே ஒரு விஷயம் நீங்கள் ஞாபகத்துக்கு வச்சுக்கணும். நான் வந்து சிக்கன் பிரெஸ்ட் யூஸ் பண்ணியிருக்கேன் கொத்துக்கறிக்கு. அது சீக்கிரமாக ட்ரை ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ அதுலேருந்து அந்த தண்ணியை வற்ற விடாதீங்க. சீக்கிரமாக அந்த கோழியை நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு, அந்த கோழியை நல்லா ஃப்ரை பண்ணிவிட்ட உடனே கொஞ்சம் தண்ணி சேர்க்கணும். அது சீக்கிரமாக அந்த கறியிலேருந்து தண்ணி விட்டு ஃப்ரை ஆகக்கூடாது. அது ஃப்ரை அப்படி ஆச்சுனாக்கா கார்ட்போர்ட் மாதிரி ஆகிடும். ஸோ கொஞ்சம் தண்ணி விட்டு குக் பண்ணணும் கோழியை. ஸோ கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கேன், தேவையான அளவு உப்பு சேர்த்துருக்கேன். நம்ம உப்பு வந்து லேட்டர் கூட அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த கொத்துக்கறியை நல்லா வேக வைக்க போகிறேன். இந்த சிக்கனில் வந்து ஒரு ப்ராப்ளம்ங்க, அது வந்து ஒரு மாதிரி குழப்பாக இருக்கும். ஸோ அது சீக்கிரமாக அந்த பொடி பொடியாக ஆகாது. ஸோ நல்லா வேக வச்சோம்னா ஈஸியாக பொடி பொடியாக ஆகிடும். கொஞ்ச நேரம் நல்லா வெந்திருக்கு இப்போ கோழி. அது வந்து இந்த ஸ்பூன் வச்சு நான் நல்லா உடைச்சி விட்றேன். நல்லா பொடி பொடி ஆகணும். ஏன்னா நம்ம வந்து இதை ரோட்டியில் ஃபில் பண்ண போகிறோம். ஸோ நல்லாவே பொடி பொடியாக இருக்கணும் கோழி. ஒரு 5 to 10 நிமிஷம் நல்லா வெந்திருக்கு இப்போ கோழி. தண்ணியெல்லாம் கூட நல்லா வற்றி போயிருக்கு. இந்த கோழி நல்லா வெந்திருக்கு பாருங்க. நல்லா அந்த ஸ்பூனை வச்சு நல்லா உடைச்சி விட்டேன். ரொம்பவும் பெரிய பெரிய பீஸாக கோழி இருக்கக்கூடாது, நல்லா உடைச்சி விட்டுடணும். இப்போ இந்த கொத்துக்கறி ஃபில்லிங் வந்து ரெடி ஆயிடுச்சு. ஒரு 2 minutes இன்னும் கொஞ்சம் நல்லா ஃப்ரை பண்ணி அந்த மசாலாலாம் நல்லா கம்பைன் ஆகிற வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டேன். உப்பு தேவைப்பட்டால் உப்பு சேர்த்துக்கோங்க, மிளகு பொடி இன்னும் கொஞ்சம் தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க. இந்த சிக்கன் ஃபில்லிங் ரெடி ஆயிடுச்சு. இதை எடுத்து நல்லா ஆற விடணும். இப்போ நம்ம வந்து மாவு வந்து தயார் பண்ணிக்கலாம். மாவுக்கு நான் மைதா மாவு, ரவை, உப்பு இத்தனை பொருட்கள் சேர்க்க போகிறேன். இது ரொம்பவே சிம்பிள் மாவுங்க. கடையிலலாம் இந்த மாதிரி தான் மாவு யூஸ் பண்ணுறாங்க. இது ரொம்ப சிம்பிள் மாவு ரெசிபிங்க. கடையிலலாம் கூட இந்த மாதிரி தான் மாவு ரெசிபி அவங்க யூஸ் பண்ணுறாங்க. எதுக்கு இந்த மாதிரி நான் ரவை சேர்த்துருக்கேன்னா, இப்போ நம்ம வந்து ஃபில்லிங் பண்ண போகிறோம். முட்டை, கோழி எல்லாம் ஃபில்லிங் பண்ண போகிறோம். ஸோ மாவு வந்து நல்லா ஸ்ட்ரெச்சியாக இருக்கணும், நல்ல ஒரு எலாஸ்டிக் மாவு மாதிரி இருக்கணும். அப்படி இருந்தால் தான் அந்த முட்டைலாம் வந்து வெளியே உடைஞ்சி வராது. நம்ம ஃபில்லிங் பண்ணுறப்போ அந்த ஃபில்லிங் வந்து உள்ளவே இருக்கும். இந்த ரெசிபிக்கு மட்டும் நீங்கள் மைதா தான் யூஸ் பண்ணணும். இந்த ரெசிபிக்கு கோதுமை மாவெல்லாம் யூஸ் பண்ணுற மாதிரி இல்லை. இப்போ நல்லா தண்ணி விட்டு நல்லாவே ஒரு லூஸாக ஒரு மாவு நான் வந்து பிசைஞ்சு எடுத்துக்கினேன். எதுக்கு இந்த மாதிரி தயார் பண்ணுறேன்னா, அந்த ரவை வந்து தண்ணி சத்தெல்லாம் நல்லா இழுத்துக்கும். ஸோ வந்து நீங்கள் டைட்டாக மாவு பிசைய போனீங்கன்னா
மாவு வந்து ரொம்பவே டைட் ஆகிடும். அதுக்கப்புறமா நம்ம வந்து ஒர்க் பண்ண முடியாது. ஸோ ஆன மட்டுக்கும் கொஞ்சம் லூஸாகவே இந்த போலி மாவு மாதிரி நல்லா பிசைஞ்சு வச்சுடுங்க. நம்ம அதுக்கு பிறகு வந்து இன்னொரு அரை கப்பு மாவு சேர்த்து நம்ம பிசைஞ்சிக்கணும். இப்போ இது வந்து அரை மணி நேரம் ஊறணும். இந்த மாவு வந்து ஊறணும். நல்லா எண்ணெய் விட்டு நல்லா பிசைஞ்சிருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டு நல்லா பிசைஞ்சு, அந்த மாவு ட்ரை ஆகக்கூடாது, நல்லா பிசைஞ்சு மூடி போட்டு ஊற வச்சுருக்கேன். ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊறணும். இப்போ இந்த ரவை எல்லாம் நல்லா ஊறிடுச்சுங்க. மாவு வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து ஒரு அரை கப்பு மாவு சேர்த்து நல்லா பிசையணும். நல்லா ஒரு செமி டைட் டோ பிசையணும். சாஃப்டாக இருக்கணும் மாவு. அட் த சேம் டைம் ரொம்பவும் டைட்டாக மாவு பிசையாதீங்க. ஆனால் மட்டுக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக மாவு சேர்த்து ஒரு டைட்டாக, ஒரு சப்பாத்தி மாவை விட இன்னும் கொஞ்சம் லூஸாக இருக்கணும். ஒரு நல்ல சாஃப்ட் மாவு வந்து பிசைஞ்சு எடுத்துக்கணும். இப்போ இந்த மாவு வந்து பிசைஞ்சு எடுக்கிறப்போ நம்மளுக்கு வந்து அந்த எலாஸ்டிக் உண்டாகும். அதில் வந்து அந்த க்ளூட்டன் டெவலப் ஆகும். அந்த ரவை அண்ட் மைதா மாவுலேருந்து க்ளூட்டன் டெவலப் ஆகும். ஸோ அந்த மாவு நல்லா ஸ்ட்ரெச்சி ஆகிடும். நம்ம தேய்ச்சி எடுக்கிறப்போ, ரொட்டி தேய்ச்சி எடுக்கிறப்போ அந்த மாவு வந்து ஸ்ட்ரெச்சியாக இருக்கும், நல்லா ஸ்ப்ரெட் ஆகும். மாவு வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. மேலே வந்து இன்னும் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு நல்லா பிசைஞ்சு இந்த மாவு வந்து ரெடி ஆயிடுச்சு. நம்ம இப்போ வந்து மைதா ரொட்டி தயார் பண்ண வேண்டியது தான். மைதா ரொட்டிக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் எடுத்து லைனாக வச்சுட்டேன். மாவு, ஃபில்லிங், முட்டை. இப்போ இந்த ஃபில்லிங் உள்ள வந்து ஒரு மசாலா பொருட்கள் அவங்க சேர்க்குவாங்க. அது ஒன்றும் இல்லைங்க, மிளகாய்த்தூள், உப்பு, பிளாக் பெப்பர் பவுடர், ஒயிட் பெப்பர் பவுடர். ஏன்னா அந்த முட்டையில் வந்து காரம் இல்லை பாருங்க. ஸோ அந்த சால்ட் வந்து நம்ம சேர்த்தோம்னா நல்லாயிருக்கும். இதுதான் அவங்க சேர்க்குற ஒரு சீக்ரெட் ஸ்பைஸு. இப்போ நான் வந்து மாவு வந்து சப்பாத்தி மாவு அளவுக்கு உருண்டைகளாக ஆக்கிக்க போகிறேன். நம்ம எப்படி ரெகுலராக சப்பாத்தி மாவு தயார் பண்ண போகிறோமோ அதே மாதிரி அந்த மாவுலேருந்து உருண்டை தயார் பண்ணிக்க போகிறேன். எவ்வளோ ரொட்டி தேவைப்படுதோ அவ்வளோ மட்டும் நீங்கள் உருண்டைங்க தயார் பண்ணிக்கோங்க. மீதி மாவு வந்து க்ளோஸ் பண்ணி ஒரு டப்பாவில் போட்டு ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுடுங்க. ஏன்னாக்கா அந்த மாவு வந்து ட்ரை ஆகக்கூடாது. இந்த மாவு சீக்கிரமாக ட்ரை ஆகும். இல்லைன்னா ஒரு ஈர துணியை மேலே மூடி ஒரு பக்கமாக வைங்க நீங்கள் ரொட்டி பண்ணுற வரைக்கும். இப்போது நான் வந்து ஒரு 6 உருண்டை எடுத்து நல்லா ரொட்டி தேய்ச்சி நான் வந்து ஃபில்லிங் சேர்த்து மைதா ரொட்டி தயார் பண்ண போகிறேன். ஸோ அது வரைக்கும் நான் தயார் பண்ணியிருக்கேன். மீதி மாவை எடுத்து நான் ஃப்ரிட்ஜில் வச்சுடுவேன். இப்போ மைதா மாவில் வந்து ஒரு உருண்டையாக எடுத்து நான் மைதா மாவில் தூச்சி நல்லா அந்த ரொட்டி தேய்ச்சி எடுக்க போகிறேன். இந்த ரொட்டி வந்து நல்லா மெலிசாக தேய்ச்சி எடுக்கலாம். நல்லா ஸ்ட்ரெச்சியாக நல்லாயிருக்கும். அது சீக்கிரமாக அந்த ரொட்டி வந்து நம்ம ஃபில்லிங் சேர்த்தா கூட பிஞ்சு போகாது. ஸோ நல்லா ஸ்ட்ரெச்சியாக நல்லாயிருக்கும். ஸோ பாருங்கள் அந்த ரொட்டி எவ்வளோ நல்லா மெலிசாக நல்லா தேய்க்க வருது எனக்கு. எந்த ஒரு எட்ஜுமே தடியாக இருக்கக்கூடாது. எல்லா எட்ஜஸும் நல்லா மெலிசாக தேய்ச்சி எடுத்துடுங்க. இப்போ வந்து ஒரு முட்டை அடிச்சிருக்கேன். ஒரு ரொட்டிக்கு ஒரு முட்டை. ஸோ நல்லா வந்து ஒரு முட்டை அடிச்சிருக்கேன். அடித்து அந்த ரொட்டியில் சென்டரில் நான் சேர்த்துருக்கேன். சேர்த்து அந்த முட்டையை நல்லா ஸ்ப்ரெட் பண்ணுறேன் பாருங்கள். எல்லா பக்கத்துக்கும் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விடுறேன். ஸோ நல்லாவே ஒரு பெரிய ரொட்டியாக தைச்சிக்கோங்க. தேய்ச்சிங்கன்னா அந்த முட்டை நல்லா ஸ்ப்ரெட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஃபோல்ட் பண்ணிங்கன்னா சின்ன ரொட்டி ஆகிடும். அது ஒரு கை அளவுக்கு ரொட்டி வந்துடும். பார்த்தீங்கன்னா அந்த ஃபில்லிங் கோழிக்கறி மசாலா வந்து சென்டரில் வச்சுருக்கேன். நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்ருக்கேன். ஒரு தின் ஈவன் லேயராக நல்லா ஸ்ப்ரெட் பண்ணியிருக்கேன். நீங்கள் சேம் வந்து கொத்துக்கறியில் கூட பண்ணலாம், மட்டனில் பண்ணலாம்.
பன்னீரில் பண்ணலாம், பன்னீர் பராத்தா ஆகிடும். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து காலிஃப்ளவர் கூட திருவி இந்த மாதிரி காலிஃப்ளவர் பராத்தா கூட தயார் பண்ணலாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ நான் வந்து அந்த மிளகாய் தூள் மிளகு பொடியெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிறத வந்து லைட்டாக உள்ளே தூவி அந்த ரொட்டியை வந்து ஃபோல்ட் பண்ண போகிறேன். எல்லா எட்ஜஸும் நல்லா சீல் பண்ணிட்டேங்க. இப்போ அது ஸ்கொயராக சின்ன ரொட்டி ஆயிடுச்சு பாருங்கள். அதுக்கு தான் நல்லா பெரிய ரொட்டியாக நம்ம தேய்ச்சி எடுக்கணும்னு சொன்னது. நல்லா ஒரு தவாவை மிதமான தீயில காய வச்சுருக்கேன். 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். இப்போ அந்த ரொட்டியை வந்து இதில் மாற்றி நம்ம ஃப்ரை பண்ண வேண்டியது தான். 3 minutes ஆகுதுங்க இந்த ரொட்டியை வந்து நம்ம சுட்டு எடுக்கிறதுக்கு. ஒரு ரொட்டிக்கு வந்து 3 minutes ஆகும். அது லைட் ப்ரௌன் கலர் வர வரைக்கும் திருப்பி நல்லா ஃப்ரை பண்ணணும். அந்த மாவு வந்து நல்லா பிஞ்சு போகாத நல்லா ஸ்ட்ரெச்சியாக நல்லா இருக்குது பாருங்கள். இன்னொரு ரொட்டி திருப்பியும் நான் உங்களுக்கு ஃபில்லிங் எப்படி பண்ணுறதுன்னு காமிக்கிறேன். ரெசிபி இன் டீட்டெயில் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ் பிலோ திஸ் வீடியோ போஸ்ட் பண்ணுறேன். அப்படி இல்லைனா ஐ கார்டு அபவ் திஸ் வீடியோ நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா என்னோட பிளாகுக்கு டைரக்ட் பண்ண அங்கே கூட இந்த டீட்டெயில் ரெசிபி போஸ்ட் பண்ணியிருக்கேன். அலாங் வித் திஸ் ரெசிபி நிறைய ரெசிபிஸ் அண்ட் பிளாக் ரிவ்யூஸ் அங்கே இருக்குது. ஸோ பிளாகில் கூட விசிட் பண்ணி இந்த ரெசிபியை பார்க்கலாம். நீங்கள் பிரிண்ட் எடுக்கலாம். ஸோ நீங்கள் பிரிண்ட் எடுத்து நீங்கள் இந்த ரெசிபி வந்து பார்த்து நீங்கள் தயார் பண்ணலாம். இந்த வீடியோ ரெசிபி வந்து நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணிங்கன்னா எனக்கு ஒரு தம்ஸ் அப் கொடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னை வந்து சோஷியல் மீடியாவில் லைக் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். சோஷியல் மீடியாவோட லிங்க்ஸ் ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், ட்விட்டர் எல்லா லிங்க்ஸுமே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ் பிலோ திஸ் வீடியோ இருக்கும். த சேம் ரெசிபிஸ் ஆர் ஆல்சோ போஸ்டட் இன் யூடியூப் இங்கிலீஷ். யூடியூப் இங்கிலீஷோட லிங்க் கூட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ் பிலோ திஸ் வீடியோ இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த 2வது ரொட்டியும் ரொம்ப ஈஸியாக ரெடி ஆகிடுச்சு. மேலே வந்து அந்த மிளகாய் தூள் சால்ட் எல்லாம் தூவி இந்த ரொட்டி வந்து ஃபோல்ட் பண்ணி நம்ம ஃப்ரை பண்ண வேண்டியதுதான். ஐம் ரியலி சாரி ஃபார் த வீடியோ லெங்க்த்துங்க. இந்த ரெசிபி வந்து நான் ஃபுல் ரெசிபி செஞ்சு காமிக்கணும்னு தான் நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன். நான் வந்து ஆன்லைன் சர்ச் பண்ண யாருமே ஃபுல் ரெசிபி போஸ்ட் பண்ணல. இது வந்து டீட்டெயில் ரெசிபி நான் உங்களுக்கு செஞ்சு காமிச்சிருக்கேன் இன்றைக்கி. இப்போ பார்த்தீங்கன்னா 2வது ரொட்டி கூட அதே மாதிரி நான் வந்து எண்ணெயில் ஃப்ரை பண்ண போகிறேன். இது ஆல்மோஸ்ட் லைக் அந்த வறுத்த பரோட்டா மாதிரி தான். கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக பிடிக்கும், கொஞ்சம் ஹெவியாக இருக்கும் இந்த ரொட்டி. ஒரே ஒரு ரொட்டி சாப்பிட்டா போதும், ஃபில்லிங்காக இருக்கும். ஆனால் இந்த ரொட்டி ஃப்ரை பண்ணி எடுக்கிறதுல தான் கொஞ்சம் பேஷன்ஸ் வேணும். கொஞ்சம் நல்லா திருப்பி ஃப்ரை பண்ணணும். இந்த ரொட்டி செய்கிறப்போ 2 பேர் இருந்தால் நல்லாயிருக்கும். ஸோ ஒருத்தர் வந்து ஃப்ரை பண்ணி எடுக்கிறப்போ ஈஸியாக இருக்கும், இன்னொருத்தர் வந்து தேய்ச்சி அந்த ஃபில்லிங்கெல்லாம் தயார் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். இந்த ரொட்டி வந்து பைதா ரொட்டி வந்து ரம்ஜானுக்கு ரொம்பவே ஸ்பெஷல். ஸோ இந்த ரம்ஜான் ஸ்டால்ஸ் எல்லாம் போடுவாங்க பாருங்கள், அவங்க வந்து இந்த ரொட்டி செஞ்சு அவங்க விற்குவாங்க. ஏன்னா இது நல்லா ஹெவியாக நல்லாயிருக்கும், அந்த பசிக்கு வந்து நல்லா தாங்கும்னு சொல்லி இந்த மாதிரி ரொட்டி செய்வாங்க. ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த ரொட்டி வந்து நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு வீட்டில் எப்படி இருக்குன்னு உங்கள் காமெண்ட்ஸ் போஸ்ட் பண்ணுங்கள். பசங்களாம் ரொம்பவே என்ஜாய் பண்ணுவாங்க. ஏன்னா இதில் வந்து சிக்கன் ஃபில்லிங் இருக்குது. அண்ட் நம்ம வந்து சீஸ் கூட இதில் ஃபில் பண்ணலாம். இந்த சிக்கனோட நம்ம சீஸ் கூட ஃபில் பண்ணால் அது ரொம்பவே ஹெவி ஆகிடும்னு சொல்லிட்டு நம்ம வீட்டில் பெரியவங்களுக்கு வந்து ரொம்ப ஹெவி ஆகிடும்னு சொல்லி நான் அந்த சீஸ் சேர்க்கல. ஆனால் குழந்தைங்க இருந்தாக்கா குழந்தைங்க அவங்க நல்லா விளையாடுறாங்க, டைஜஸ்ட் ஆகிடும். நீங்கள் வந்து குழந்தைங்களுக்கு சீஸ் எல்லாம் சேர்த்து நீங்கள் பண்ணி கொடுக்கலாம். 2 to 3 minutes இந்த ரொட்டி ரெடி ஆயிடுச்சுங்க. நான் வந்து அந்த எண்ணெயெல்லாம் நல்லா இருக்க வச்சுட்டேன். அந்த கரண்டிலேயே நல்லா ஒரு ஸ்டாண்ட் மாதிரி இருந்தது. ஸோ அதுலேயே கொஞ்சம் நேரம் உட்கார வச்சு அந்த எண்ணெயெல்லாம் நல்லா இருக்க வச்சுட்டேன். அதுக்கு பிறகு வந்து நம்ம ஒரு டிஷ்யூ பேப்பர் மேலே வச்சு இருக்கிற எக்ஸஸ் ஆயிலெல்லாம் நல்லா ட்ரெயின் பண்ணிவிட்டு நம்ம வந்து சர்வ் பண்ண வேண்டியதுதான். ரொம்பவே ஒரு அருமையான பைதா ரொட்டி வந்து ரெடி ஆயிடுச்சு நொடியில். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இந்த ரெசிபி நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணிங்கன்னா உங்களோட காமெண்ட்ஸ் வந்து எனக்கு போஸ்ட் பண்ணுங்கள். இந்த ரெசிபி ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட காமெண்ட்ஸ் போஸ்ட் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பைதா ரொட்டியை நல்ல ஒரு மல்லி சட்னியோட வச்சு நான் சர்வ் பண்ணிவிட்டேன். மல்லி சட்னியோட ரெசிபி கூட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ் பிலோ திஸ் வீடியோ லிங்க் நான் போஸ்ட் பண்ணுறேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இந்த ரெசிபி பார்த்து நீங்கள் என்ஜாய் பண்ணிங்கன்னா எனக்கு ஒரு தம்ஸ் அப் கொடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ இந்த பைதா ரொட்டி நான் சர்வ் பண்ணிவிட்டு நல்லா ஒரு சென்டரில் ஒரு 4 போர்ஷன்ஸாக கட் பண்ணி நான் இதை சர்வ் பண்ணியிருக்கேன். ஒரு பிரமாதமான ரொட்டி, எஸ்பெஷலி ஃபார் பிக்னிக் அண்ட் லாங் ட்ரிப்ஸ்க்கு நீங்கள் போகிறப்போ இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு எடுத்துன்னு போனீங்கன்னா நல்ல ஃபில்லிங்கான ஒரு ரொட்டி, ஹெவியாக நல்லாயிருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட காமெண்ட்ஸ் எல்லாம் போஸ்ட் பண்ணுங்கள். எங்கள் வீட்டில் எல்லாருமே ரொம்ப என்ஜாய் பண்ணி சாப்பிட்டாங்க. இந்த ரெசிபி இன் டீட்டெயில் எல்லா லிங்க்ஸ் டு மை பிளாக் அண்ட் ரெசிபி இன் டீட்டெயில் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ் பிலோ திஸ் வீடியோ இருக்கும். உங்களை அடுத்த புதிய ரெசிபியோட திருப்பியும் சந்திக்கும் வரை திஸ் இஸ் Vidya Lakshmi. Thank you so much for watching. Bye bye.